எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா பூவை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க சந்தன முல்லை செடியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா என்கிட்ட 17 வருஷமாக என்னோட ட்ராவல் பண்ணிக்கிட்டுருக்கு. நம்ம வீட்டில் வச்ச செடியில் நம்மளே பூ பறித்து கட்டுறதே அது ஒரு தனி சுகம்தான். இந்த செடி பார்த்திங்கன்னா கீழே மண்ணில் வச்சு மாடியில் பந்தல் போட்டு விட்டுட்டோம்னா வருஷம் 365 நாளும் நமக்கு பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வச்ச செடியோட பறித்து பூவை வச்சு நம்ம அலங்காரம் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இதுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் செலவிட வேண்டாம். தண்ணி ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுத்து மாட்டு எரு வச்சாலே போதும். பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. நம்ம வீட்டில் நம்ம வச்ச செடியில் நம்ம பூ பறித்து நம்ம கட்டி அதை சாமிக்கு வைக்கும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.